சேவு கொடிய பகச்சா எதிரிக்கெல்லாம் எண்டிங் தாண்டா. வீணா வந்து வாய கொடுத்தா வீடு போய் நீ சேர மாட்ட. பிஜேபி ஏ டீம் பி டீம் சி டீம் எல்லாம் ஒதுங்கிக்கோங்க. திராவிட படைகளை திரட்டின்னு தத்த தலைவன் வந்தா தாங்க மாட்டேன். தமிழ்நாட்டுல மத கலவரங்கள் பண்ண நினைச்சா பலிக்காது. சனாதானத்தை தூக்கின்னு வந்தா புடுங்கி எறிவோம் வேரோடு. தமிழ்நாட்டுல மத கலவரங்கள் பண்ண நினைச்சா பலிக்காது. சனாதானத்தை தூக்கின்னு வந்தா புடுங்கி எறிவோம் வேரோடு. உன் பிள்ளைக்கு கதைகளை சொன்னா அதுல கதாநாயகன் MKS. பிரச்சனை எதனா பண்ணா உங்களை அடக்கி வைப்பாரு MKS. உன் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தா முடிவு கட்டுவார் MKS. நம்ம உரிமையை பறிக்க நினைச்சா எழுகிற முதற்குரல் MKS. ஆரிய உள்ள வந்தது தவறு, நம்மள காவு வாங்குது செவரு. மெதுவா மின்னல் வெட்டுது நவரு நவரு. தப்பி தவறி தொட்டுடாது இது 1000 வாட்ஸ் பவர். தமிழ்நாடு தலை குனியாது. இவர் ஜென்சியோட பெரியாரு. பயம் தெரியாது பெரும்படையோடு சிங்கம் சீரி பாயுண்டா வெறியோடு.